உன்னை பத்தி தெரியல, நீதான் பவரான லீடரு. பைபிள் சொல்லும்படி நடந்தா நீதான் ஸ்பெஷலான லீடரு. உன்னை பத்தி தெரியல, நீதான் பவரான லீடரு. பைபிள் சொல்லும்படி நடந்தா நீதான் ஸ்பெஷலான லீடரு. தலைவன் ஆகணுமா, லீடர் ஆகணுமா, பைபிள் தான் உனக்கு எல்லாமே. தலைவன் ஆகணுமா, லீடர் ஆகணுமா, பைபிள் தான் உனக்கு எல்லாமே. அதனால போல நீயும் ஜெபிக்கணும், சமூகல போல நீயும் கீழ்ப்படியணும், அரியால போல நன்றி சொல்லணும், இவங்கள போல நீயும் மாறணும். அண்ணால போல நீயும் ஜெபிக்கணும்,